Hi guys, welcome back to Yuva's Recipes. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஹோம்மேட் சிக்கன் பீஸா எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு குட்டி பவுலில் ஒரு ஸ்பூன் ஈஸ்ட் போட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 minutes வச்சிடலாம். அப்புறமா ஒரு பவுலில் 2 கப் மைதா எடுத்துகிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா எவ்வளோ தூரம் உங்களுக்கு பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு ஒயிட் கிளாத் வச்சு மூடிட்டு ஒரு 1.5 hours நல்லா ஊறட்டும். ஈஸ்ட் ஆட் பண்ணால் தான் பீஸா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம சிக்கன் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு 250 grams நான் சிக்கன் போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கஸ்தூரி மேத்தி, அப்புறமா டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். தென் அமெரிக்கன் மஸ்டர்ட் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1/2 teaspoon cumin பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 5 minutes லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு யோகர்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் வீட்டிலே ரெடி பண்ணி கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அதே சமயத்தில் நம்மளுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு பிஸா ட்ரே எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு நெய் நல்லா தடவிக்கலாம். நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபோக் வச்சு நல்லா ஹோல் போட்டுக்கலாம். பிஸா டாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து வாங்கிக்கலாம். என்னென்னு கேட்டால் டொமேட்டோ சாஸ் தான், நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். நான் எப்படி வீட்டில் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அங்கே போய் பார்த்துக்கோங்க. இப்போது ஒவ்வொரு லேயர் தான் நம்ம ஃபுல்லாத்தையும் வச்சிடலாம். சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ரெடி பண்ண சிக்கன் அதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆனியன், க்ரீன் கேப்சிகம், ரெட் கேப்சிகம், எல்லோ கேப்சிகம் உங்களுக்கு என்ன அவைலபிளோ அதை ஆட் பண்ணிவிட்டு க்ரீன் ஆலிவ்ஸ், பிளாக் ஆலிவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே லைட்டாக சீஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அவனில் வச்சு எடுத்துடலாம். அவனில் 450 degree Celsius வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி குக்கரில் வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன வியூவர்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சேஃபாக இருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். டடா, பை பாய்.